So good evening to all. Today we want to find part 368. Algebra pratha bubble questions pato. Ippo vandu arthu madhuri vinathar. Government model question paper 19 question. Algebra chapter la we are going to find the value of alpha minus beta. So alpha minus beta equal to root of alpha plus beta whole square minus 4 alpha beta. This is the formula to be used to find the value of alpha minus beta. Equal to, first of all we have to find alpha plus beta. Sum of the root formula minus b by a. This is sum of the root. Moolangale koodudal. Moolangale koodudal abdimbo. So a word value enna? A, b, c. A means x squared oda coefficient. So in this letter 2. Then B means X pakkathula enna coefficient with sign. Students are making mistake in sign only. Many times we told this. That means the sign on edge. Then constant term. Every time you take and write with sign. Plus na plus, minus na minus. Plus no need to write, minus on the marakama. So minus B by A is equal to minus. ஏற்கனவே அஞ்சு ஒரு மைனஸ் இருக்கு பை ஏ ஒரு வேல்யூ என்ன 2. சோ 3 பை 2. திஸ் இஸ் ஆல்பா பிளஸ் பீட்டா. தென் ஆல்பா பீட்டா மூலங்களில் பெருக்கல் மூலங்களில் பெருக்கல் சி பை ஏ. நவ் வாட் இஸ் சி? சி இஸ் மைனஸ் 1 பை ஏ வேல்யூ என்ன 2. சி ஈக்குவல் டு மைனஸ் 1 ஏ வேல்யூ 2. சோ இது வந்து ஆல்பா பீட்டா. Now we substitute the value. So root of alpha plus beta in our 3 by 2 whole square minus 4 bracket. Alpha beta is what? Alpha beta is minus 1 by 2. So this is equal to 9 by 4. The minus minus plus arrow, it is cancel panero. So if we cancel you get 2. That's the plus 2. Okay, cross multiply. Just you cross multiply. Before that you write the LCM. The whole bottom meeting of eligible. And the other medicine now from Martha Rocky. So 4 2 is 8. 8 plus 9, 17. So root of 17. That will number modulus 4 to class. 17 by the root of 21 get 2 will put up. So modulus of root of 17 by 2. And we see the next one. So now we see practice session x cube minus 5x square minus 2x plus 24. If we get a coefficient color is there 1 minus 5 minus 2 24. We select and write the coefficient. Alternator is there. Alternator is there. The value is there. Minus 1. 1 minus 2 minus 1. Minus 2 plus 1 minus 1. Then 24. This is the number plus. That's the same sign. Same number is x minus x plus. One is a factor. The answer is last class name factor. That is in the answer is clear. In the answer is the answer is 19. Plus 19. This is the sum of different number. If you look at suppose plus 1 plus 1. Same sign with the or plus 2 plus 2 number. X plus 1 is a factor. Or minus 2 plus 2. இப்படி வந்தா எஸ் மைனஸ் ஒன் இஸ் ஏ ஃபேக்டர். லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதர்வைஸ் யூ ட்ரை ஃபார் எக்ஸ் பிளஸ் டூ ஆர் எக்ஸ் மைனஸ் டூ. இன் திஸ் வே வி ஆர் சீயிங் சேம் சைன் ஆஃப் தான். இங்க எனி நம்பர் சும்மா எக்ஸாம்பிளுக்காக டூ எழுதிக்கிறோம். எனி நம்பர் சேம் சைன் மைனஸ் கூட வரலாம். மைனஸ் டூ மைனஸ் டூ. Same sign means x plus 1 is a factor. Opposite sign means x minus 1 is a factor. Otherwise you try for x plus 2 or x minus 2. So now you take and write. Then we have to 1 minus 5 minus 2 24.
இப்போ ஸ்டார்டிங்ல நம்ம x plus 2 or x minus 2 is a factor எடுத்துக்கிறோம். அங்க minus 2 அப்படின்னா என்ன பண்ணணும், plus 2. இங்க என்ன சைனோ அதனுடைய ஆப்போசிட் சைன் எடுத்து எழுதுவோம். So, beginning is just 1 as it is. So, 1 into 2, 2, minus 5 plus 2, minus 3. Then multiply this, you know, minus 3 to the 6. Then you know, minus 8. Minus 8 into 2, 16. So, கண்டிப்பா இந்த ஆஜ் வந்து வராது. So, you try for minus 2. So, இப்ப என்ன பண்ணலாம், minus 2 try பண்றோம். அப்போ 1, 1 into minus 2, minus 2, then minus 7, minus 7 into minus 2, minus, minus into minus plus. கண்டிப்பா இது சைன் வந்து கேப்பிட ஃபார்ம், மைனஸ் மைனஸ் பிளஸ், 7 to 14, then plus 12. Then plus 12 into minus 2, minus 24. So the remainder is 0. So in this way we are checking. கண்டிப்பா இது 4 ஏதோ ஒன்று கண்டிப்பா ஃபேக்டரா இருக்கணும். So now we know x minus 2. இங்க minus 2 அப்படிங்கிறப்ப plus 2. So x plus 2 is a factor. So ஒரு factor we have found. இப்ப ரெண்டு இருந்தா ரெண்டு ஃபேக்டர்ஸ் வரும். ஏன்னா பவர் வந்து 3. 3 அப்படிங்கிறப்ப நமக்கு 3 ஃபேக்டர்ஸ் வந்து வரும். அப்போ ஒரு ஏற்கனவே ஒரு ஃபேக்டர் கண்டுபிடிச்சதுனால ஒரு பவர் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறோம். ரெடியூஸ் பண்ணிட்டு இந்த கோஷன்ட் என்ன வந்திருக்கு, 1x2 மைனஸ் 7x தென் பிளஸ் 12 இங்க ஈக்குவல் டு 0. ஏன் அப்படின்னா இதை வந்து நம்ம எப்படி பிரிச்சுட்டோம், எக்ஸ் பிளஸ் 2 தென் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 7x பிளஸ் 12 ஈக்குவல் டு 0 பிரிச்சுக்கோம். கொடுத்த சம வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம பிரிச்சுட்டோம். அப்ப இதை திரும்ப நம்ம என்ன பண்ணணும், ஃபேக்டரைஸ் பண்ணணும். இங்க ஏற்கனவே வந்துட்டு திரும்ப இந்த ரெண்டு நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணணும். சரி, இந்த இந்த டேர்ம் இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனை ஃபேக்டரைஸ் பண்ணணும். So now you do, இங்க மல்டிப்ளை பண்ண பிளஸ் 12, ஆட் பண்ண மைனஸ் 7. அப்ப என்ன வரும், மைனஸ் 4 மைனஸ் 3 ஆ, மைனஸ் 4 மைனஸ் 3 இப்ப மல்டிப்ளை, பிளஸ் 12 இப்ப ஆட், யூ கெட் மைனஸ் 7. இங்க பை எக்ஸ், இங்க பை எக்ஸ். இப்போ இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கலாம், எக்ஸ் மைனஸ் 4 எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ஆன்சர் எடுத்து நம்ம இங்கே எழுதிக்கிறோம். ஸோ தேர்ஃபோர் த ஃபைனல் ஆன்சர் குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் வச்சிருக்கு, எக்ஸ் பிளஸ் 2 தென் எக்ஸ் மைனஸ் 4 தென் எக்ஸ் மைனஸ் 3 ஆர் த 3 ஃபேக்டர்ஸ் ஆஃப் த கிவன் பாலினாமியல். First power 4, then power 3, then power 2, then இங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் மேக்கிங் மிஸ்டேக் ஏர் அண்டி. கண்டிப்பா இந்த இடத்துல என்ன எழுதுவாங்க அப்படின்னா, இங்க இங்க நம்ம எடுத்துறப்போ இங்க மைனஸ் என் எக்ஸ் பிளஸ் எம். ஏன் அப்படின்னா இங்க பிளஸ் இருக்கு, அப்போ பிளஸ் எம். இங்க மைனஸ் இருக்கு, மைனஸ் என் எக்ஸ் அப்படின்னு இருக்கு. சைன் எடுத்து எழுதுறப்போ வி ஷுட் பி கேர்ஃபுல் வித் திஸ். இப்போ இந்த இடத்துல 9x4, இதோட ஸ்கொயர் ரூட் என்ன, 3x2. ஸோ ஹியர் ஆல்சோ யூ ரைட் 3x2. 9க்கு என்ன ஸ்கொயர் ரூட்டோ தட் யூ டேக்கன் ரைட் எக்ஸ் பவர் 4 அப்படின்னா எக்ஸ்2 அப்படின்னு வரும். ஸோ ஹியர் யூ ரைட் 9x4. இந்த சைன் சேஞ்ச் பண்ணினா அப்படியே கேன்சல் ஆயிடும். ஸோ எவ்ரி டைம் யூ ஆர் மல்டிப்ளை திஸ் பை 2, 2 ஆல் மட்டும் மல்டிப்ளை பண்ணும். ஸோ 3 2 சார் 6x2. Then you take the இந்த ரெண்டு கீழே இருக்கு, என்ன வரும், 12x3 பிளஸ் 28x2. இப்போ இதனுடைய கோஎஃபிஷியன்ட் இதனுடைய கோஎஃபிஷியன்ட் டிவைட் பண்றோம். டிவைட் பண்ணா 6 12 ஆல் டிவைட் பண்ண என்ன வரும், 2. அப்புறம் எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயருக்கு அப்புறம் எக்ஸ். இங்க என்ன போட்டோமோ இந்த சேம் திங் ரைட் ஹியர் ஆல்சோ. இங்க 2x போட்டா ஹியர் ஆல்சோ 2, பிளஸ் மீன்ஸ் பிளஸ். இப்போ இந்த கம்ப்ளீட் டேர்மையும் இந்த 2x ஆல மல்டிப்ளை பண்ணணும். யூ ஆர் மல்டிப்ளை பை 2x.
first term completed as it is, then 2x into 2 plus 4x square. இப்ப இது என்ன பண்ணணும், சைன் சேஞ்ச் பண்ணணும். இங்க மைனஸ், ஹியர் ஆல்சோ மைனஸ், இது கேன்சல் ஆயிடும். 28ல 4 போனா 24x square. நவ பிரிங் டவுன் மைனஸ் 9x தென் பிளஸ் m. நவ எவ்ரி டைம் யூ ஆர் மல்டிப்ளைங் பை 2. அப்ப இத 2 ஆல் மல்டிப்ளை பண்ணா 6x square. அங்க 2 ஆல் மல்டிப்ளை பண்ணா 4x. இப்போ இங்க x square, then 4 into 4, 16x, then 4 into 4, 16. அதுக்கு அப்புறம் என்ன ஸ்டெப் எழுதணும், த கிவன் பாலினாமியல் இஸ் எ பர்ஃபெக்ட் ஸ்கொயர். த கிவன் பாலினாமியல் இஸ் எ பர்ஃபெக்ட் ஸ்கொயர், தேர்ஃபோர் ரிமைண்டர் ஈக்குவல் டு ஜீரோ. ரிமைண்டர் வந்து கண்டிப்பா ஜீரோவா தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்க என்ன சைனோ அதோட சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸ் கிளாஸ்லயே. சோ மைனஸ் சைன் எக்ஸ் ஈக்குவல் டு 16x. சோ எக்ஸ் எக்ஸ் கேன்சல். சோ மைனஸ் n ஈக்குவல் டு 16 வித் இம்ப்ளைஸ் n ஈக்குவல் டு மைனஸ் 16. ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு. அடுத்தது இந்த ரெண்டு ஈக்குவல் பண்ணு, therefore m equal to 16. அதுக்கப்புறம் மறக்காம என்ன பண்ணணும், இந்த சைன் சேஞ்ச் பண்ணி காட்டணும். மைனஸ் இந்த பிளஸ் என்ன ஆகும், மைனஸ். இந்த பிளஸ் என்ன ஆகும், மைனஸ். ஏன் அப்படின்னா, நம்ம எவ்ரி டைம் ஏன் தெரிஞ்சிருந்த சைன் ஏன் மீனிங்லயே பண்ணல அப்படின்னா, இங்க நம்ம ஈக்குவேட் பண்றப்போ இந்த மைனஸ் நம்ம எடுத்துக்கோம். சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ டோன்ட் டச் திஸ், இங்க அப்படியே சைனோட எடுத்து ஈக்குவல் பண்ணிட்டு அப்புறம் ஃபைனலா இந்த இடத்துல போட்டுருவோம். போட்டா தான் நமக்கு ரிமைண்டர் வில் பி ஈக்குவல் டு 0. சோ தேங்க்யூ.